அதெல்லாம் அதே மாதாஜி அவங்க எல்லாம் அவங்க வாட் ஆர் த குட் டீட்ஸ், அதாவது போன ஜென்மத்துல எங்க விட்டுருப்பாங்களோ அங்க இருந்து இப்ப தொடருவாங்க. அவங்க பேரண்ட் செஞ்ச புண்ணியம். பேரண்ட்ஸ் இல்ல அந்த மாதிரி ஒரு பேரண்ட் பெறதுக்கு அவர் தான் புண்ணியம் செஞ்சிருக்கோம். அவங்கவுங்க பண்ணணும். பேரண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்கவுங்க பண்ணி எவ்வளவு அந்த கர்ம வினைய தீர்த்துட்டு போனாக்க நல்லது நடக்கும். இருக்கு மாதாஜி, நல்ல பேரண்ட்ஸ் அதுக்கேத்த பேரண்ட்ஸ் தானே கிடைப்பாங்க. பகவானே பார்த்து சூழ்நிலையும் கிடைக்கிறது. இப்பவே கோவிலுக்கு போகணும் போல இருக்கு. கேக்கல மாதாஜி. நம்மளால முடிஞ்ச கெஸ்ட் ரூம் சேவை வந்து கண்டிப்பா நாம பண்ணணும். ஓகே, அதாவது நம்ம போய் இருக்கலாம். சோ உங்களுக்கு என்ன சேவை வருதோ அது பண்ணலாம். இது வரைக்கும் பண்ணவங்க ஓகே, யாரெல்லாம் பண்ணலையோ அவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அது பண்ணுங்க. ஓகே, அவ்வளவுதான். நம்ம மாறிக்கலாம் மாதாஜி. நான் ஒரு 2-3 மாசம் போட்டு மாதாஜி. பண்ணிக்கோ நோ இஷ்யூஸ், யூ கேன் டூ இட். பண்ணிக்கோ, லைஃப் மெம்பர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் நீங்க வந்து இந்த டெம்பிள் இனாகிரேஷனுக்கு உங்க ஃபேமிலியோட வாங்க. நீங்க ஒருத்தங்களே வந்துட வேண்டாம். கோமதி மாதாஜி யூஎஸ்ல இருந்து வருவாங்க. கோமதி மாதாஜி யூஎஸ்ல இருந்து வருவீங்களா நீங்க? மாதாஜி யூஎஸ்ல இருந்து டெம்பிள் இனாகிரேஷனுக்கு வருவீங்களான்னு கேட்டேன். இல்ல, யூஎஸ்ல இருந்து இப்ப வர்ற மாதிரி ஐடியா இல்ல மாதாஜி. ஓகே ஓகே ஃபைன். எனக்கு அது பேக் பெயின் இருக்குனால டிராவல் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உட்கார்ந்தே இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். கண்டிப்பா மாதாஜி, உங்க எங்கேயுமே நான் போறதே இல்ல, வீட்டுக்குள்ளதான் இருக்கிறேன். ஓகே, நீங்க அந்த வீடியோ எப்படியும் பண்ணுவாங்க, அதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அதை உட்காந்து பாருங்க நீங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம 32வது சாப்டர் படிக்கணும். முன்னாடி பிரேயர்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधिकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर शिवासदि गौर भक्त वृंदा. नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी दिनामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर शिवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा ராம ராம ஹரே ஹரே. சோ கோபியர்கள் கிருஷ்ண திருமுறார். இப்ப கோபியர்கள் எல்லாம் போன வாரம் பாடினாங்க இல்லையா? சோ அவருடைய பிரிவினால இது எல்லாமோ நினைச்சு எல்லா மரம் செடி கொடிகள் எதையும் விடலாம் அவங்க இல்லையா? எல்லாவற்றையுமே பார்த்து கண்ணனை பார்த்தாயான்னு சொல்லிட்டு அவங்க பாடின அந்த அவங்களோட பிரிவினுடைய அந்த ஏக்கத்தை கண்டு கண்ணனே மீண்டும் வந்து திரும்பி வந்தார் என்பது இந்த ஒரு சாப்டர்ல நாம பார்க்க போறோம். மேலும் அத நம்ம அழகா பாடலாக கூட, அது என்ன சாப்டர், அது நம்ம 10th கேண்டோல படிச்சோம் இல்லையா? 19 ஸ்லோகாஸ். 32. ஆமா கரெக்ட், 32 சாப்டர் வந்து நம்ம வாசிச்சோம் நம்ம இல்லையா? அந்த 19 ஸ்லோகத்துலயுமே நம்ம 31வது சாப்டர். ஆமா, இதே 31வது சாப்டர் தான். சேம் 31வது சாப்டர்ல 19 ஸ்லோகங்களையும் நம்ம வாசிச்சோம் இல்லையா? சோ அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள். அத நீங்க ஒரு இடத்துலயுமே ஜெய ஜனார்தனா கிருஷ்ணா அந்த கிருஷ்ணான்ற வேர்ட் நடுவுல நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நான் அதுக்கப்புறம் போய் செக் பண்ணேன். சரியா கரெக்டா வந்தது மாதாஜி. அன்னைக்கு நான் பாடினேன் 10 தான் முதல்ல சும்மா பாடி பார்த்தா அது சரியா வந்தது மாதாஜி. அப்புறம் 10 பாட்டு 10 ஸ்லோகம் பாடினேன் மாதாஜி. அதாஜி இப்ப நம்ம பிரபுஜி பேசும்போது அந்த கிருஷ்ணாங்கிறத ஒரு வித்தியாசமா ப்ரொனவுன்ஸ் பண்றாங்க, கவனிச்சிங்களா? அது சொல்றதே ஒரு வித்தியாசமா இருக்கு மாதாஜி.
நமக்கு அது ஓகே அந்த ஓகே மாதிரி வர மாட்டேங்குது. மேபி நம்ம நாட் அது நம்ம அது இருக்கலாம். Okay. அவனே யா நல்ல அத கொஞ்சம் நல்லா கவனிச்சா நம்ம சொல்றதுக்கும் பிரபுஜி சொல்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. There is a difference between two no, words. his voice is very very divine, Mataji. That much I can tell. ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு அது ஏன் அந்த அளவுக்குனாக்கா அவர் ரொம்ப கம்பீரமா தான் சொல்லுவாரு. ஆனா அந்த கம்பீரமா சொன்னாலும் ஒரு வாட்டி சொன்னாலும் அந்த கணீர் நம்ம காதுல விழுந்து நம்ம அப்படியே திருப்பி சொல்லக்கூடிய அந்த பக்குவம் வரும். இது வரைக்கும் அவரு சொல்லி கொடுத்த அந்த எந்த ஒரு இதுமே நான் மறந்ததே கிடையாது. ஒரு 4 வாட்டி திருப்பி சொல்லுங்கன்னு சொல்லுவாரு பாருங்க, அந்த ஸ்லோகத்தை நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன். அந்த மாதிரிதான். அப்படிங்க அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அவர் வாய்ஸ் வந்து அட்ராக்டிவ் வாய்ஸ். அதாவது கணீர்னு இருக்கும். ஏன்னா அதுல ஈடுபாடு இருக்கும். அதுல வந்து அவர் அடுத்து வந்து அவர் நிறைய ரியலைசேஷன் தான் அவர் அத வந்து நம்ம அவருடைய ஸ்பீச்லயே நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். பக்குவமும் நிறைய இல்லையா? சோ கண்ணன் திரும்புவது கோபியரில். எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஹரே நான் கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி, நான் படிக்கிறேன். எல்லாருமே ஷேர் பண்ணி வாசி. எல்லாருமே ஷேர் பண்ணி வாசி. ஒரு நாள் பகவானாகிய கிருஷ்ணர் கோபியரிடம் திரும்பி வருகிறார். பகவானாகிய கிருஷ்ணர் திரும்ப வந்து கோபியரோடு கூடிய போது எல்லா சிறப்புகளும் பொருந்திய ஒப்பற்ற அழகுடன் திகழ்ந்தார். பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டிருப்பதாவது, ஆனந்த சின்மய ரசா பிரதிபாபிதாபி. கிருஷ்ணர் தன்மட்டில் அவ்வளவு அழகானவர் அல்ல. ஆனால் அவரது சக்தி, குறிப்பாக ராதாராணியான இன்ப சக்தி வியாபிக்கும் போது அவர் பன்முழுமை பெற்றிருப்பதாக மாயாவாதிகள் கருதுவது குறைவான அறிவினால் ஏற்படும் தவறு. உண்மையில் தம் பல்வேறு சக்திகளை வெளிப்படுத்தாமல் பூரண சத்தியம் முழுமை பெறாதாகாது. ஆனந்த சின்மய ரச என்றால் அவரது உடல் நித்தியமான ஆனந்தமும் அறிவும் கொண்ட பரமான ரூபம் என்று பொருள். கிருஷ்ணர் எப்போதும் பல்வேறான சக்திகளால் சூழப்பட்டிருக்கிறார். எனவே அவர் முழுமை பெற்று அழகுடன் விளங்குகிறார். பல்லாயிரக்கணக்கான லக்குமிகள் கிருஷ்ணரை இப்போதும் சூழ்ந்திருக்கிறார்கள் என்று நாம் பிரம்ம சம்ஹிதை மற்றும் ஸ்கந்த புராணத்திலிருந்து அறிகிறோம். கோபியர் எல்லாரும் இலக்குமிகள். யமுனை நதியின் கரையில் கிருஷ்ணர் அவர்களின் கரங்களை பற்றினார். பல்லாயிரக்கணக்கான கோபியரில் 16,000 பேர் முக்கியமானவர்கள். இவர்களில் 108 கோபியர் மிக முக்கியமானவர்கள். அவர்களில் 8 கோபிகள் அதிமுக்கியமானவர்கள். இந்த 8 கோபியரில் ராதா ராணியும் சந்திரவளியும் பிரதானமானவர்கள். இவர்கள் இருவரில் ராதா ராணி முதலிடம் வகிக்கிறாள். தகவல்களை ஸ்கந்த புராணத்திலிருந்து அறிகிறோம். யமுனை நதியின் கரையில் இருந்த வனத்தை கிருஷ்ணர் அடைந்த போது சந்திரனின் ஒளியால் இருள் விலகியது. அப்போதைய பருவத்தின் சிறந்த மலர்களான குந்தமும் கடம்பமும் மலர்ந்து அவற்றின் மணத்தை தாங்கிய மெல்லிய பூங்காற்று வீசியது. அந்த நறுமணத்தை வண்டுகளும் காற்றில் மிதந்து வந்த நறுமணத்தை தொடர்ந்து வண்டுகளும் காற்றில் மிதந்து வந்தன. அந்நறுமணம் தேனின் மணமாக இருக்க வேண்டுமென்று தேனீக்கள் எண்ணக்கூடும். மணற்பரப்பை சமர்ப்படுத்தி அதன் மீது துணிகளை விரித்தி கிருஷ்ணர் அமர்வதற்கான ஆசனத்தை கோபியர்கள் தயார் செய்தார்கள். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். சோ இப்போ கண்ணன் மீண்டும் திரும்பி வருவது, அவருடைய ரூபத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்கப்பட்டிருக்கு. பிரம்ம சமீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆனந்த சின்மய ரசா பிரதிபாவிதாபிஹி அப்படின்னா, இது மாயாவாதிகளுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, அவர் வந்து உண்மையிலே அழகு கிடையாது. சோ வெறுமனே ராதா ராணினாலதான் அவர் வந்து அழகாக கருதப்படுகிறார் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய பார்வை திருஷ்டி அந்த மாதிரின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே எல்லையற்ற ஆற்றலை கொண்டவர் இல்லையா? பூரணத்தினுடைய உண்மை அவருக்கு வேற எந்த சக்தியும் அவருக்கு எதுவும் தேவையே கிடையாது. அதாவது அன்லிமிட்டெட் பொட்டன்சிஸ் இல்லையா? ஆம்னி பிரசன்ட், ஆம்னிசியன்ட் இல்லையா? எல்லா சர்வ வல்லமை கொண்டவர், அனைத்தையும் அறிந்தவர். இப்படி எல்லாவற்றிலுமே அவர் மேன்மையாக இருக்கும் பொழுது அவரை நாம் எவ்வாறு குறை சொல்ல முடியும் அப்படின்னா, அவங்க உணர்தல், அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல வந்து முழுமை இல்லை என்று பொருள் மாயாவாதிகள்.
ஆனந்த சின்மய ரசா அப்படின்னா அவருடைய உடல் வந்து தெய்வீகமான ரூபம். அதுல இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது என்றால் அவருடைய உடல் வந்து அதாவது ஞானமும் ஆனந்தத்தையுமே கொண்டது, தெய்வீகமான ரூபம். கிருஷ்ணா இஸ் ஆல்வேஸ் சரௌண்டட் பை டிஃபரெண்ட் பொட்டன்சிஸ் அண்ட் தேர்ஃபோர் ஹி இஸ் பெர்ஃபெக்ட் அண்ட் பியூட்டிஃபுல். அதனால அவர் எல்லையற்ற ஆற்றலை படைத்தவர். ஸோ எப்பொழுதுமே பக்குவமானவரும் கூட மற்றும் அழகானவரும் கூட. பிரம்ம சமீதையில வந்து பல்லாயிரம் விதமான இல்லையா அதாவது நம்ம லக்ஷ்மி அது என்ன சொல்லுவாங்க அந்த ஸ்லோகத்துல வரும், சகஸ்ர சம்ர லக்ஷ்மிகள் இல்லையா, சகஸ்ர சம்ர சேவிய மானம் அப்படின்னு ஒரு அந்த அந்த லைன் வரும். சோ அதாவது நம்ம ஆயிரக்கணக்கான லக்ஷ்மிகள் எல்லாருமே அவருக்கு தொண்டு புரிவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கிருஷ்ணர் வந்து சோ கிருஷ்ணா டுக் தெம் இன் ஹேண்ட் ஆன் த பேங்க் ஆஃப் யமுனா. கோபியர்ஸ் எல்லாருமே வந்து அதாவது லக்ஷ்மிகள் தான் என்று இந்த வியாக்கியானத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டு, ஸ்கந்த புராணமும் சரி பிரம்ம சமீதியிலும் சரி இந்த எடுத்து உதாரணங்கள். அவருடைய மனைவிமார்கள் எவ்வளோ, 16,108. அந்த 16,000லயுமே வந்து 108 மிக முக்கியம். 108லுமே 8, அந்த 8லுமே 2, அந்த 2லுமே ஒருத்தர் மெயின் அப்படிங்கறத வந்து அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. சோ இவ்வாறு இருக்க கிருஷ்ணர் வந்து அந்த யமுனை நதி கரையோரம் வராரு. அங்கே அந்த நில ஒளியினுடைய பிரகாசத்தால வந்து இருள் என்பது மறைந்தது. மேலும் அந்த அதாவது சீசன் இல்லையா அப்படின்னா பருவ காலத்துல மலரக்கூடிய குந்த மலர்கள் மற்றும் வந்து கதம்ப மலர்கள் பற்றிய நறுமணம் காற்று வந்து தாங்கி சென்றது. அந்த நறுமணத்தினால் வந்து வண்டுகளும் பின்தொடர்ந்து சென்றது என்று இந்த இடத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டு, கோபியர்களா என்ன பண்ணியிருந்தாங்க, சோ கண்ணன் வந்தா உட்கார்வதற்காக ஒரு மென்மையான ஒரு ஸ்தலத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு துணியெல்லாம் மடிச்சு வந்து சாஃப்டான ஒரு ஸ்தலத்தை வந்து ஏற்படுத்தி இருந்தாங்க. எஸ் பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணருடன் அங்கு குழுமியிருந்த கோபியர்கள் பெரும்பாலும் வேதங்களை பின்பற்றியவர்கள். அவர்களது முந்தைய பிறவிகளில் ராமச்சந்திர பகவான் இவ்வுலகில் அவதரித்த போது பகவானுடன் காதலுறவு கொள்ள விரும்பிய வேத பண்டிதர்களாக அவர்கள் இருந்தார்கள். கிருஷ்ணர் அவதரிக்கும் போது அவர்களும் தோன்றுவார்கள் என்றும் அது சமயம் அவர்களது விருப்பம் பூர்த்தியாகும் என்றும் ராமச்சந்திர பிரபு வரமளித்தார். கிருஷ்ணர் வருகை தந்த போது அந்த வேத பண்டிதர்களும் பிருந்தாவனத்தில் கோபியர்களாக தோன்றி அவர்களின் விருப்பம் நிறைவேறும் வண்ணம் கிருஷ்ணரோடு தொடர்பு கொண்டார்கள். அவர்களின் புனித விருப்பத்தின் இறுதி நோக்கம் நிறைவேறியது. அவர்கள் பரமானந்த நிலையை அடைந்தால் வேறு எவ்விதமான விருப்பமும் அவர்களுக்கு இருக்கவில்லை. இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளை அடைந்தவன் வேற எதையும் விரும்புவதில்லை. கிருஷ்ணனுடன் இருந்த கோபியர் தங்கள் துக்கங்களையும் கிருஷ்ணரை காணாததால் ஏற்பட்ட துயரங்களையும் மறந்தார்கள். இனி தங்களுக்கு எதுவும் தேவையில்லை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். கிருஷ்ணருடன் இருப்பதில் முழுமையான திருப்தியை பெற்று கிருஷ்ணருக்கான ஆசனத்தை தயார் செய்கிறார்கள். மெல்லிய நூல்களால் இழைக்கப்பட்டிருந்த அவர்களது ஆடைகளில் அவர்கள் தங்கள் மார்பகங்களில் அப்பி இருந்த குங்குமத்தின் சிவப்பு நிறம் படிந்திருந்தது. மிகுந்த கவனத்துடன் அவர்கள் கிருஷ்ணருக்கான ஆசனத்தை அமைத்தார்கள். கிருஷ்ணர் அவர்களின் உயிரும் ஆத்மாவும் ஆனதால் அவருக்கான ஆசனம் சிறந்த முறையில் வசதியுள்ளதாக அமைய வேண்டும் என்பதில் அவர்கள் கருத்தாயிருந்தார்கள். கோபியரின் மத்தியில் வீற்றிருந்த கிருஷ்ணர் மேலும் அழகு பெற்று விளங்கினார். சிவபெருமான், பிரம்மதேவன் மற்றும் சேஷன் பகவான் போன்ற மகா யோகிகள் தம் மனதில் கிருஷ்ணரை எண்ணி நிலைநிறுத்த முயற்சிக்கையில் இங்கு இந்த கோபியர்கள் தங்களின் ஆடைகளின் மீது கிருஷ்ணர் அமர்ந்திருக்க கண்டார்கள். கோபியரின் அருகில் கிருஷ்ணர் பேரழகுடன் திகழ்ந்தார். மூவுலகிலும் சிறந்த அழகிகளான கோபியர்கள் கிருஷ்ணரை சூழ்ந்திருந்தார்கள். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதா. ஹரே கிருஷ்ணா. இப்போ அங்கே மேலும் குளோரிபிகேஷன் இப்போ இல்லையா, அதாவது கோபியர்களை பற்றி ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்ன, முந்தைய ஜென்மத்துல
அவங்க தண்டகாரண்யத்துல இருந்த ரிஷி முனிகள் தான். அப்ப ராமச்சந்திர பிரபுனுடைய ரூபத்து சௌந்தரியத்தின் மீது அவர்கள் மனதை லயித்து வந்து அவர் மீது, அதாவது நாயிகா பாவத்துல வந்து பிரேமை கொண்டார்கள். அப்போ வந்து ராமச்சந்திர பிரபு வந்து சொன்னார், நான் ஏகபத்னி விரதனாக அவதரித்திருக்கிறேன். இந்த ஜென்மத்துல உங்களை யாரையுமே என்னால ஏத்துக்க முடியாது. அடுத்து நான் கிருஷ்ணாவதாரமாக வரும்பொழுது நான் உங்களை ஏத்துக்கிறேன்னு சொன்னதுனால்தான் அந்த கோபியர்கள் எல்லாம் இங்கே அந்த ரிஷிமுனிகள் தான் இந்த இடத்துல கோபியர்களாக அவதரித்திருக்கிறார்கள். அதனால்தான் பகவான் அவர்களுக்கு கொடுத்த வாக்கை வந்து இப்ப மீண்டும் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. They got association of Krishna in fulfillment of their previous birth desire. இல்லையா, முந்தைய மனசுல என்ன இருக்கோ அதுதான் நமக்கு கடைசி இந்த பிரபஞ்சத்தை விட்டு போகும்போது நமக்கு என்ன ஆசை இருக்கோ அது கண்டிப்பா நிறைவேறும். The ultimate goal of their perfect desire was attained and they are very joyous. பகவத்கீதையில என்ன சொல்றாங்கன்னாக்கா, யார் ஒருவர் வந்து பகவானுடைய திரு பாதங்களை அடைகிறார்களோ அவர்களுக்கு வேற எந்த ஆசைகளுமே இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது கிடையாது. திஸ் இஸ் கன்ஃபார்ம்ட் ஆக்சுவலி, இல்லையா? அந்த ஒரு ஆசைதான் அந்த முந்தைய பிறவில பகவானுடைய திரு பாதங்களை சேரணும், அந்த பகவானோட வந்து ஒரு கன்சர்ட்டா இருக்கணும், அப்படின்லாம் வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஒரு பேரப்ளனியா அப்படின்னா அந்த சகாக்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது அவங்களுக்கு. அதனாலதான் இந்த ஜென்மத்துல அவங்க எல்லாருமே கோபிகளாக அவதரித்து பகவானோடைய அவர்கள் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிட்டியது. மேலும் these garments were made of linen. சோ அவ்வாறு இருக்க சோ இந்த கோபியர்கள் அவர்களுடைய அதாவது ஆடைகளை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் நல்ல சாஃப்டா உட்காரணுன்றதுக்காக, கம்ஃபர்டபுளா உட்கார்றதுக்காக அதை மடிச்சு வச்சிருக்காங்க. So sitting on the seat among us, the Krishna became even more beautiful. So ஒரு பிக்சர் இருக்கும் பாத்தீங்களா, அதாவது இந்த பிரம்ம விமோக லீலா நிகழறத ஒரு பிக்சர் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? கிருஷ்ணர் உட்கார்ந்து உணவு சாப்பிட்டு இருப்பாரு. சோ அவங்களுடைய சகாக்கள் எல்லாமே அங்க இருப்பாங்க. சோ ஆனா உண்மையிலே ஒரே ஒரு க்ஷணம் தான் பிரம்மர் வந்து அந்த 1000 சிறுவர்கள் பசுக்கள் எல்லாத்தையுமே கவர்ந்து செல்லு விடுவார். ஆனா அந்த ஒரு க்ஷணம் வந்து இந்த பௌதீக உலகத்துல வந்து 1 வருடமாக இருக்கும். அந்த 1 வருடம் அவருடைய விரிவங்கங்களே வந்து எல்லாருடைய வீட்டுக்கும் வந்து சென்று கொண்டிருந்தது. அது கடைசியிலதான் பலராமருக்கே வந்து டவுட் வரும். அவரும் அப்பதான் புரிஞ்சுக்குவார். அப்படி கண்ணன் வந்து தன்னுடைய சகாக்களோட ரொம்ப உட்கார்ந்து இருக்கிறது ரொம்ப அழகா இருந்ததாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானும் அதுக்கு அடுத்து பிரம்மரும் மற்றும் சேஷா எல்லாருமே வந்து பகவானுடைய அதாவது ட்ரை டு ஃபிக்ஸ் தேர் அட்டென்ஷன் அப்பான் கிருஷ்ணா இன் தேர் ஹார்ட்ஸ். அவங்களுடைய ஹிருதயங்கள்ல வந்து பகவானை நிலைநிறுத்தணும். பட் இங்க உண்மையிலே பாத்தீங்கன்னா கோபியர்கள் வந்து கண்ணனோட வந்து அவர்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. சோ இந்த சொசைட்டி ஆஃப் கோபிஸ், அந்த கோபியர்களோட அந்த கூட்டத்துல கண்ணன் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருந்தார் அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. they were the most beautiful dancers, அதாவது கன்னி பெண்கள் இல்லையா, with 3 worlds, இந்த 3 உலகத்திலே ரொம்ப அழகான பெண்களாக இருந்தார்கள். and they assembled together around கிருஷ்ணா. கிருஷ்ணருக்கு சுத்தியுமே அவங்க உட்கார்ந்து இருந்ததாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோபியர்களின் மத்தியிலும் கிருஷ்ணர் தனித்திருந்தார் என்று கூறப்படுகிறது. இது எப்படி என்ற கேள்வி எழலாம். இந்த பதத்தில் ஈஸ்வரா என்ற சொல் குறிப்பான பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பகவத்கீதை ஈஸ்வர சர்வ பூதானாம் என்று கூறப்பட்டுள்ளது. இங்கு ஈஸ்வரா என்பது உன்னதமான பகவான் ஒவ்வொருவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருப்பதை குறிக்கிறது. கோபிகளிடையேயும் கிருஷ்ணர் பரமாத்மாவாக வியாபிக்கும் தன் சக்தியை பிரயோகித்தார். இவ்வாறு கிருஷ்ணர் ஒவ்வொரு கோபியரின் பக்கத்திலும் மற்றவர்களின் கண்கள் படாமல் வீற்றிருந்தார். கிருஷ்ணர் கோபியரிடம் மிகுந்த அன்பு பூண்டு இருந்தவையாகையால் யோக முறையில் தியானித்து அவரை தம் இதயத்தில் வீற்றிருக்க செய்வதற்கு பதிலாக தம் அருகிலேயே அவர் வீற்றிருக்கும் பாக்கியத்தை அவர்கள் அடைந்தார்கள். இவ்வாறு வெளிப்புறத்தில் அமர்ந்த படைப்பின் மிகச்சிறந்த அழகியரான கோபியருக்கு கிருஷ்ணர் தனியாக அருள் புரிந்தார். தமக்கு மிகவும் பிரியமான பகவானை மீண்டும் பெற்ற கோபியர் மனமகிழ்ந்து அவரை திருப்திப்படுத்துவதற்காக தம் கோபத்தை அடக்கிக் கொண்டு முகத்தில் புன்னகையை வரவழைத்த போது அவர்கள் புருவங்கள் அழகாக அசைந்தன. சிலர் அவரின் பாத கமலங்களை தம் அடியில் வைத்து கொண்டு அவற்றை வருடினார். அவர்கள் சிரித்த முகத்துடன் இருந்தாலும் அடக்கியிருந்த கோபத்தை பக்குவமாக வெளியிட்டார்கள். அன்பான கிருஷ்ணா, நாங்கள் விருந்தாவனத்தில் சாதாரணமான பெண்கள். எது சரி எது தவறு என்பது பற்றி வேத அறிவு எங்களுக்கு இல்லை. எனவே தாங்கள் உம்மிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறோம். நீர் மிகவும் கற்றிருந்தவர் ஆகையால் கேள்விக்கான சரியான விடையை உம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். காதல் விவகாரங்களில் 3 வகையான மனிதர்களை நாம் காண்கிறோம்.
ஒரு வகையானவர்கள் அன்பை பெற மட்டுமே செய்கிறார்கள். மற்றொரு வகையினர் அன்பை பெற்று திரும்ப தருகிறார்கள். மூன்றாவது வகையினர் அன்பை மறப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இம்மூன்று வகையினர் நீர் யாரை ஆதரிக்கிறீர்? யாரை உண்மையானவென்று எண்ணுகிறீர்? கிருஷ்ணர் விடை கூறினார், அன்பான நண்பர்களே, அன்பை திரும்ப தருபவர்கள் வியாபாரிகள் போன்றவர்கள். அவர்கள் எவ்வளவு பெறுகிறார்களோ அதை திரும்ப தருகிறார்கள். இதில் உண்மையான அன்பில்லை, தன்னில் மையம் கொண்ட நன்னலமே உள்ளது. மறுமுனையில் உள்ளவர்கள் மறுத்தும் அன்பு காட்டுவார். முந்தையரை விட மேலானவர். அன்பு செய்வதையே அறியாதவர்கள் கூட வியாபார ரீதியில் அன்பு செலுத்துபவர்கள் விட மேலானவர்கள். குழந்தைகள் அசட்டை செய்தாலும் அவர்களிடம் அன்பு செலுத்தும் தாய் தந்தையர் உண்மையான அன்பு காணப்படுகிறது. மூன்றாவது வகையினர் அன்பை திரும்ப தருவதும் இல்லை, அசட்டையாம் இருப்பதும் இல்லை. அவர்களை மேலும் இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒருவர் தன்னிறைவு பெற்றவர், பிறரின் அன்பு அவருக்கு தேவையில்லை. அவர்கள் ஆத்மாராமா என்று அழைக்கப்படுகிறார்கள். அதாவது அவர்கள் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளை எப்போதும் எண்ணியிருப்பதால் யாரும் தன்னிடம் அன்பு செலுத்துவது பற்றி அவர் கவலைப்படுவதில்லை. ஆனால் மற்றொரு வகையாயிருந்தவர் நன்றியற்ற மனிதர்கள். அவர்கள் எதையும் பற்றி கவலைப்படாதவர்கள். இவரை சார்ந்தவர்கள் தம்மை விட உயர்ந்தவர்களுக்கு எதிரியாக கிளர்ச்சி செய்வார்கள். உதாரணமாக, ஒரு மகன் தன்னிடம் அன்பு காட்டும் பெற்றோரிடமிருந்து எல்லா நன்மைகளையும் பெற்றும் அதை பற்றி சற்றும் எண்ணி பார்க்காமல் அசட்டியா இருக்கிறான். இப்படிப்பட்டவர்கள் குரு ருகா எனப்படுகிறார்கள். இவர்கள் பெற்றோரிடமிருந்து அல்லது ஆன்மீக குருவிடமிருந்து நன்மைகளை அடுத்தும் அவர்களை அசட்டை செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்வபூதானம், அதாவது கண்ணன் எங்க உட்கார்ந்திருக்கார்? அந்த கோபியர்கள் மத்தியத்துல உட்கார்ந்திருக்கார். இங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு அதாவது ஒரு ஸ்லோகத்தை சொல்றாங்க. ஈஸ்வரா, பகவத்கீதையில ஈஸ்வர சர்வபூதானாம் அப்படிங்கிறது பகவத்கீதையில வரக்கூடிய ஸ்லோகம். ஈஸ்வரா என்றால் கட்டுப்பாட்டாளர், சர்வபூதானா மீன்ஸ் அனைத்து உயிர்வாழிகள். சோ அவர் ஈஸ்வராவாக எல்லா ஜீவன்களிலுமே பரமாத்மா நிலையில உட்புகுந்திருக்கிறார், எல்லாருடைய ஹதயங்களிலுமே அப்படின்ட்டு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. Krishna is also manifested this potency of expansion as Paramatma in gathering with the gopis. Krishna is sitting by each gopi. அதாவது ஒவ்வொரு கோபியர்கள் பக்கத்துலயுமே கிருஷ்ணர் உட்கார்ந்துருக்காரு. ஆனா இன்னொரு கோபிக்கு கண்ணன் நான் மட்டும்தான் உட்கார்ந்துருக்கான்னு அவங்க நினைப்பாங்க. இன்னொருத்தர் உட்கார்ந்து இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அதாவது unseen by the others சொல்லியாச்சு. Krishna was so kind that gopis gathering with gopis, அதாவது அந்த கோபியர்களோட உட்கார்ந்திருப்பது அவருக்கு ரொம்பவுமே ரொம்ப அதாவது அன்பாக இருக்கின்றார் என்று சொல்லி, instead of sitting in their hearts to be appreciated in yogic meditation, அதாவது நம்முடைய ஹிருதயங்கள் இருக்கிறது நமக்கு உணர்ற வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆனா நம்ம பக்கத்திலேயே உட்காரும் போது நமக்கு கண்டிப்பா அது தெரிய வரும் இல்லையா? அதுதான் மிக அப்ரிசியேஷன். அதாவது யோகத்துல போய் அவரை பார்த்து தரிசனம் பெறுவது தட் இஸ் ஆல்சோ ஒன் வே தான். ஆனாலும் அது ரொம்ப சிரமப்பட்டு நம்ம செய்யணும். ஆனா அதை விட பிசிக்கலாவே பகவான் நம்ம பக்கத்துல உட்கார்ந்துருந்தா அது இன்னும் சுலபமானது இல்லையா? அதுதான் இந்த இடத்துல கம்பேர் பண்றாங்க. பை சீட்டிங் himself outside he showed special favor to the gopis who were the selected beauties of all creations இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல அவங்க எல்லாம் யாரு? ரிஷி முனிகள் முந்தைய ஜென்மத்துல. Having gotten their most beloved Lord, the gopis began to please him by moving their eyes, smiling and also suppressing their anger. So தன் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற கண்ணனை பார்த்து அவங்க ஆனந்தம் கொள்கிறார்கள். சோ அதாவது புருவங்களை நகர்த்தி இல்லையா? சோ சிரித்து அவருடைய அழகுல சப்ரஸிங் தேர் ஆங்கர், கோபம், ஏன்னா விட்டுட்டு போயிட்டாரு இல்லையா? அந்த கோபத்தை அவங்க கண்டிப்பா விடணும். சோ அதை வெளியே காட்டாம உள்ளுக்குள்ளேயே அடக்கி கொள்கிறார்கள். Some of them took his lotus feet in their laps and massaged them. அவருடைய கால்களை எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத சேவனம் பண்றாங்க இல்லையா? அந்த மாதிரி. And while sitting they confidently expressed their suppressed anger. அதாவது அவங்க அந்த மனசுல ரொம்ப அழுத்தி வச்சிருந்த அந்த கோபத்தை மெதுவா எடுத்து சொல்றாங்க. கிருஷ்ணா, நாங்க எல்லாம் சாதாரண பெண்கள் தான், நீயோ படித்தவன் இல்லையா? சோ நீ ஒருத்தன் தான் இதுக்கு ஒரு சரியான பதில கொடுக்க முடியும். சோ இப்போ அதாவது அன்பு பரிமாற்றங்கள்ல 3 வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருத்தர் வெறுமனே அன்பை மட்டுமே, அதாவது அடுத்தவங்க அவங்களுக்கு கொடுப்பாங்க, ஆனா அவங்களுக்கு திருப்பி இவங்க அன்பை கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு ரகம் என்னன்னாக்கா, அவங்க கொடுப்பாங்க, இவங்க வாங்கிப்பாங்க. அதே மாதிரி, அதாவது பிட்வீன் த 2 people அந்த மாதிரி. இன்னொருத்தர் ஒரு
அவங்க கொடுக்கறவங்க வந்து நாம கொடுக்குறோம். ஆனா அது அவங்க நமக்கு கொடுக்குறாங்களா இல்லையான்னு எதிர்பார்க்காமல் வந்து அன்பை வந்து வெளிப்படுத்துவது. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து தாயினுடைய அன்பு இல்லையா? தாயினுடைய அன்பு குழந்தைங்களுக்கு எப்பவுமே எந்த பாகுபாடும் இருக்காது. குழந்தைங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது தாய்க்கு. அத்தகைய ஒரு அன்பு. இருந்தாலும் தாய் எப்பொழுதுமே அன்பு பாராட்டுகிறாள் என்பதை பற்றி இந்த ஒரு ஓமையாக இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. அதற்கு கிருஷ்ணர் அதுக்கு எக்ஸாம்பிளா தான் அது கொடுப்பாரு. அதாவது பர்சன் ஹூ சிம்பிளி ரெசிப்ரோகேட் த லவ்விங் டீலிங்ஸ் ஆஃப் அதர் பார்ட்டி ஆர் ஜஸ்ட் மர்ச்சன்ட்ஸ். அது ஒரு வியாபாரம். நீ எனக்கு அன்பு பண்ண, அதனால நான் உனக்கு அன்பு பண்றேன் அப்படிங்கிற அந்த கருத்தோட பண்றது வந்து அவங்க எனக்கிட்ட அன்பு ஸ்நேகமா இல்லையான்னாக்கா நான் போய் அவங்க கிட்ட ஸ்நேகம் பண்றது கிடையாது. எனக்கு ஸ்நேகம் பண்ணா மட்டும்தான் நான் அவங்க கிட்ட ஸ்நேகம் பண்ணுவேன். அப்படிங்கறது வந்து ஒரு வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். They give in loving affairs as much as they get from the other party. இல்லையா? பிசினஸ். ஸோ ப்ராக்டிக்கலி there is no question of love. அங்க வந்து அன்பே கிடையாது. அது வந்து வியாபாரம். If it is simply self-interested or self-centered business dealing அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப அடிச்சு சொல்லியாச்சு. Even those without a ting of loving affairs are better than the merchants. அதாவது இதை விட பெட்டர் எதுனா நீ அன்பு அதாவது even those without a are better than the merchants. அதாவது அன்பை வந்து நம்ம வியாபாரம் ஆக்கவே கூடாது. அதை விட நம்ம சைலண்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர் ஆக்சுவலி. Sincere love can be seen when father and mother love their children in spite of their children's neglect. இது கரெக்ட். இது இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப பொருத்தம் இல்லையா? சோ அதாவது தாய்க்கு 2-3 பிள்ளைங்க இருந்தா அந்த தாய் வந்து சோ எந்த பிள்ளையுமே வந்து பாகுபாடு பார்க்க மாட்டான் இல்லையா? ஒரு பிள்ளை நன்னா பாத்துக்குமா, ஒரு பிள்ளை பாத்துக்க மாட்டான். அதுக்காக அந்த பாத்துக்காத பிள்ளை வந்து சூழ்நிலை என்னவோ அப்படின்னு தான் யோசிப்பாளே தவிர சோ பார்க்கக்கூடிய பிள்ளைக்கு மட்டுமே ஃபேவர் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. சோ எல்லா பிள்ளைகளையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய தன்மை தான். சிறு பிராயத்துல கூட 4 பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளை தவறு இழைத்தாலும் வந்து நான் அதை ஏதாவது செய்யணும் அவங்களுக்குனாக்கா 4 பேருக்கு சமமாகத்தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப 4 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலியே மிக குறைவு இல்லையா? 2 குழந்தைகள் மேக்சிமம் இப்ப ஒரே குழந்தைக்கே வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? ஒரு மாதிரி நியூக்ளியர் ஃபேமிலி. அதனாலதான் நமக்கு அன்பு பரிமாற்றங்களே கிடையாது. ஜனத்தொகை கண்ட்ரோல் பண்றோம்னு சொல்லிட்டு இதுக்கு கூட நம்ம பிரபுபாதர் ரொம்ப குடும்ப கட்டுப்பாடெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வியாக்கியானத்திலயும் நம்ம படிச்சிருக்கோம் பாகவதம் இல்லையா? சோ ஒன்லி பை அவர் செல்ஃப் கண்ட்ரோல் ஒன்லி வி கேன் ஹேவ். நம்ம கிருஷ்ண உணர்வுல வாழ்ந்தோம்னாக்கா நம்ம எத்தனை குழந்தைங்க வேணாலும் நம்ம பெற்றுடலாம். அது மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா அப்ப எதிர்பார்ப்புகள் இருக்காது. இருக்கக்கூடிய சிம்பிளான லைஃபை நம்மளால அமைத்திக்க முடியும். ஆனா நமக்கு அப்படி கிடையாது. எல்லாமே பௌதீக ஆசைகள். பௌதீக வாழ்க்கை, பகட்டான இதெல்லாம் தேவை. அதனால ஒரு குழந்தைக்கே நம்மளால பண்ண முடியாது நம்முடைய சம்பாதனை. அதனாலதான் குழந்தைங்களையும் நம்ம ரொம்ப குறைவா பெற்றுக்கொள்கின்றோம். இந்த இதெல்லாமே ஆல்ரெடி பிரபுவாத ரொம்ப அழகா நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், உடுக்க உடை, உணவு, இதுதான் மெயின் இல்லையா? அது வந்து ஒரு சிம்பிளான ஒரு கல்வி முறையில என்ன தேவை நம்ம அதாவது கல்டிவேஷன், விவசாயம், வியாபாரம், பால் உற்பத்தி, இந்த மாதிரி இதுலயே இருந்து நம்ம வந்து ஜீவனத்தை வந்து கண்டிப்பா கழிக்க முடியும். ஆனா நம்ம அதுக்கெல்லாம் முக்கியத்துவமே கொடுக்கறது கிடையாது. இப்பெல்லாம் ஊர் பக்கம் எல்லாம் விவசாயமே பண்றது ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரியே போயிட்டே இருந்தா ஒரு காலகட்டம் வரும்பொழுது நமக்கு வந்து அரிசியும் கிடைக்காது, பாலும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரும். நம்ம எல்லாம் சோம்பேறித்தனத்தை வந்து புத்தகை எடுத்தாச்சு. நம்ம எல்லாருமே உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ். மனிதர் இந்த தேர்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா the third class neither reciprocate nor neglect. அதாவது 3வது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு நாம கொடுக்குறோம், அவங்க வந்து நமக்கு கொடுக்குறாங்களோ இல்லையா அது செகண்டரி. அதை பத்தி எதிர்பார்க்காம இது இன்னும் 2 வகையை வந்து கொடுக்குறாங்க. இதுல வந்து ஒன் கம்ப்ரைஸ் ஆஃப் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் who don't require anyone's love. அதாவது அடுத்தவங்களுடைய அன்பு பரிமாற்றங்கள் தேவையில்லை என்று அந்த தன்னுணர்வுல நிலை பெற்றவங்க ஒரு ரகம். அவங்கதான் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு சோல், ஆத்மா, ராமா, which means they are observed in the thought of supreme personality of God. இன்னொருத்தர் வந்து அன்பு பரிமாற்றங்களை பற்றி அவங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கிடையாது, கேரிங்கே கிடையாது. அப்படிப்பட்ட நிலை அது ரொம்ப ரொம்ப அதாவது நன்றி கெட்ட தனம், அன்கிரேட்ஃபுல் மேன்னாக்க நன்றி கெட்ட தனம். சோ அது அந்த மென் இன் திஸ் குரூப் ரிவோல்ட் அகெயின்ஸ்ட் சுப்பீரியர் பர்சன்ஸ் இல்லையா? பெரியவங்களுக்கு எப்பவுமே ரிவோல்ட் பண்ணுவாங்க. அவங்க for a son, in spite of receiving all kinds of things from loving parents, they may be callous and not reciprocative. இது கரெக்ட் இல்லையா?
சோ அம்மா அப்பா எல்லாமே குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யறாங்க, ஆனா குழந்தை வந்து திரும்பி பாக்குறதே கிடையாது இல்லையா? அவங்க அப்படிப்பட்டவங்களுக்கு குரு துருஹா அப்படின்னு பெயர் ஆக்சுவலி. அதாவது ஈவன் நம்ம தாய் தந்தை மாத்திரம் கிடையாது, குருவிற்கு கூட நாம அந்த மாதிரி செய்யும்போது குரு துருஹா என்று சொல்லப்பட்டிருக்கு. Krishna indirectly answered the questions of gopis, even those questions which implied that Krishna did not properly reciprocate their dealings. Yeah. அதாவது அவங்களுடைய அவங்க வந்து அன்பு பரிமாற்றங்கள் செய்தாங்க, கிருஷ்ணர் வந்து பண்ணல அப்படின்றது. ஆனா he belongs to அந்த இந்த கேட்டகரி renounced way இல்லையா? சோ அவர் கருணாமூர்த்தி, அவர் வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணலனாலும் அவருக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா செய்வார். ஸோ renounced person கிட்ட நம்ம எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது, அப்படிப்பட்ட நிலை. he is self satisfied, he does not require anything, யார்கிட்ட இருந்து எதுவுமே anyone's love, but at the same time he said that he is not ungrateful. அதாவது அவர் வந்து renounced வேலையும் அவர் தான் ஹையஸ்ட் இல்லையா? இந்த பக்தி அன்பு. நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? ஹரே நான் கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி, கலாவதி படிக்கிறேன். மாதாஜி. கேள்விக்கு கிருஷ்ணர் மறைமுகமாக பதிலளித்தார். கோபியரின் அன்பை கிருஷ்ணர் சரியான முறையில் வரவேற்கவில்லை என்ற கேள்வியில் தோணித்தது. கிருஷ்ணர் கூறிய பதிலில் தான் முழுமுதற் கடவுளாக பிறரின் அன்பு தமக்கு தேவையில்லை, ஆனால் அதே சமயம் தான் நன்றி கெட்டவர் அல்ல என்பதையும் தெரிவித்தார். கிருஷ்ணர் தொடர்ந்து கூறினார், அன்பான நண்பர்களே, என் வேலைகளில் நான் பக்தர்கள் என்னிடம் காட்டும் அன்பை தருவதில்லை. மாதாஜி உங்க ஸ்பீக்கர் மாதிரி கருகருன்னு சவுண்ட் வந்து கொஞ்சம் அந்த சவுண்ட் இல்லாம வாசிங்க மாதாஜி, கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் பிரேக் ஆகுது. உங்களை அது மாத்தி வாசிக்கிறேன் மாதாஜி. ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் 2 பேராகிராஃப் இருக்கு, முடிச்சிட்டோம்னா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே ஒரு நான் படிக்கட்டுமா மாதாஜி? சித்ரலேகா நானே படிக்கிறேன் மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட். இல்ல, நீங்க அந்த ஒயர் எடுத்துருங்க, எடுத்துட்டு மைக் ஆன் பண்ணுங்க. இந்த காதுல இருக்கிற ஒயர் எடுத்துட்டு மைக் ஆன் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். ஓகே மாதாஜி. இதோ படிக்கிறேன். மிகுந்த அன்பு கொண்டிருந்தாலும் அது மேலும் வேண்டும் என்பதற்காக நான் அவர்களின் உணர்ச்சிக்காக வேண்டும் என்று அன்பு கொள்வதில்லை. அவர்கள் சிகத்தையில் இறந்தவர்களானார். எனவே சில வேளைகளில் நான் பதில் அளிப்பதில்லை. பணமில்லாமல் ஒருவன் சிறிது செல்வம் பெற்ற பின்னர் அதை இழந்தால் நாள் முழுவதும் தன் இருப்பை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பான். கேட்கல மாதாஜி. நீங்க நிறுத்திக்கிறீங்களா? நாங்க படிக்கட்டுமா? கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஆமா மாதாஜி, எக்கோவா வருது. ஓகே, இப்ப கரெக்டா வரும். இப்ப கரெக்டா வரும் மாதாஜி. ஒருவன் சிறிது செல்வம் பெற்ற பின்னர் அதை இழந்தால் நாள் முழுவதும் தன் இழப்பை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பான். அது போலவே பக்தர்கள் அவர்களை நான் கைவிட்டது போல் நடந்து கொள்வேன். அப்போது அவர்கள் என்னை மறப்பதற்கு பதிலாக என்னை நேசிப்பார்கள். என் அன்பார்ந்த நண்பர்களே, சாதாரண பக்தர்களைப் போல் உங்களை நான் நடத்துவதாக நீங்கள் எண்ண வேண்டாம். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நான் அறிவேன். எனக்காக நீங்கள் சமூக தர்மங்களை கைவிட்டிருக்கிறீர்கள். குடும்பத்தினரிடமிருந்து முற்றிலும் பிரிந்து வந்திருக்கிறீர்கள். சமுதாய கோட்பாடுகளையும் மீறி நீங்கள் என்னை அடைந்து என்னிடம் அன்பு செலுத்துகிறீர்கள். எனவே நான் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டவனாதலால் உங்களை நான் சாதாரண பக்தர்களைப் போல் நடத்த முடியாது. நான் உங்களை விட்டு விலகி இருந்தேன் என்று எண்ண வேண்டாம். நான் உங்கள் அருகிலேயே இருந்தேன். மாதாஜி கண்டினியூ பண்ணவா? பண்ணுங்க பண்ணுங்க.
நான் இல்லாத போது என்னை பற்றி எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை காணவே நான் விரும்பினேன். எனவே என்னை குறை கூற வேண்டாம். என்னிடம் நீங்கள் இவ்வளவு அன்பு கொண்டிருப்பதால் உங்களுக்கு நான் இழைத்திருக்கக்கூடிய தவறுக்காக என்னை மன்னியுங்கள். ஸ்வர்க்கவாசிகளான தேவர்களின் ஆயுட்காலத்திலும் கூட உங்களின் தொடர்ந்த அன்பை நான் திரும்பி செலுத்தவோ நன்றி செலுத்தவோ இயலாது. எனவே உங்களின் நற்செயல்களில் நீங்கள் திருப்தி காணுங்கள். குடும்ப தொடர்புடன் எதிர்ப்பையும் மீறி என்பால் அன்பு செலுத்தி என்னிடம் அசாதாரணமான ஆர்வத்தை காட்டியிருக்கிறீர்கள். உங்களின் சிறந்த பண்புகளில் நீங்கள் திருப்தி காணுங்கள். உங்களின் நன்றி கடனை தீர்க்க என்னால் இயலாது. பிருந்தாவனத்தின் மரங்கள் காட்டியுள்ள புனிதமான பக்திக்கு இணையாக எதுவுமில்லை. பக்தி தொண்டு அகைதுகமாகவும் அப்ரஹிதமாகவும் இருக்க வேண்டும் என்று அதிகாரபூர்வமான சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கிருஷ்ணரிடம் செலுத்தப்படும் பக்தியை அரசியல் அல்லது மத கோட்பாடுகளால் தடை செய்ய முடியாது என்பது இதன் பொருள். பக்தி தொண்டு பரமான தளத்தில் நிகழ்வது கோபியர்கள் கிருஷ்ணரிடம் புனிதமான பக்தி தொண்டுடன் கூடிய அன்பு செலுத்தி இருப்பதால் கிருஷ்ணர் அவர்களிடம் நன்றி கடன் பட்டவராக ஆகிறார். பிருந்தாவன கோபியர் கிருஷ்ணரிடம் செலுத்திய பக்தி தொண்டான அன்பு முழுமுதற் கடவுளை அடைவதற்கான மற்ற எல்லா வழிமுறைகளையும் விட மேம்பட்டு விளங்குகிறது என்று சைத்தன்ய மகாபிரபு கூறியிருக்கிறார். பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணா எனும் நூலின் 32ஆம் அத்தியாயமான கிருஷ்ணர் கோபியரிடம் திரும்பி வருகிறார் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம மேலும் கண்ணன் அவருடைய எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப அற்புதமான எக்ஸ்பிளனேஷன். ஸோ அதாவது யூ மைட் ஹவ் அக்ரீட் பை மை வேர்ட்ஸ், அதாவது உங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் அவ்வளவு அதாவது சாட்டிஸ்பாக்சனா இருக்காது இல்லையா, அப்படின்னா திருப்தியா இருந்திருக்காது நான் பேசக்கூடியது. பட் உங்களுக்கு யூ மஸ்ட் நோ தட் சம்டைம்ஸ் ஐ டு நாட் ரெசிப்ரோகேட் மை டிவோட்டீஸ். அதாவது சில சமயங்கள்ல நான் என் பக்தர்களுக்கு நான் எதுவுமே ரிப்ளை கொடுக்காமலே இருப்பேன். ஸோ ஏன்னா அவளாவது மை டிவோட்டீஸ் ஆர் வெரி மச் அட்டாச்ட் டு மீ, பட் சம்டைம்ஸ் ஐ டு நாட் ரெசிப்ரோகேட் தேர் ஃபீலிங் ப்ராப்பர்லி இன் ஆர்டர் டு இன்க்ரீஸ் தேர் லவ் ஃபார் மீ மோர் அண்ட் மோர். அப்படின்னா எதுக்காக நான் செயலற்றவனாக, அதாவது அந்த செயலற்றவன் கிடையாது, நம்ம ரிப்ளை பண்ணாம இருக்கிறது. இப்ப நான் என்கிட்ட ஒருத்தர் கொஸ்டின் கேட்கறாங்கன்னா நான் ரிப்ளை பண்ணணும் இல்லையா. இப்போ ஒருத்தர் நம்ம கிட்ட அன்பு பாராட்டுறாங்கன்னா நாமளும் அதை எஸ் அதை அங்கீகரிக்கணும். அவங்க அன்பு பாராட்டுறாங்க, அதுக்கப்புறம் நம்ம அந்த அன்புக்கு ஒரு பதிலாவது நம்ம கண்டிப்பா செய்யணும் இல்லையா. அந்த சில சமயத்துல பகவான் செய்ய மாட்டார். ஏன்னா அப்பதான் அவங்க இன்னும் மேலும் மேலும் பகவான்கிட்ட அன்பு பரிமாற்றங்கள் செய்வாங்க அப்படிங்கிறது அவருடைய. யூ வாண்ட் டு இன்க்ரீஸ், அதை அபிவிருத்தி செய்யணும். இஃப் ஐ கேன் வெரி ஈஸிலி அப்ரோச் பை தெம், தே மைட் திங்க் கிருஷ்ணா இஸ் சோ ஈஸிலி அவைலபிள் இல்லையா. கூப்பிட்ட குரலுக்கு கண்ணன் ஓடி வந்துட்டான் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. பட் கண்ணனுடைய அதாவது அவருடைய நினைவுகள் இல்லையா, அவர் மீது இருக்கக்கூடிய பிரேமைய இன்னொன்னு டிவோட்டிஸ்கே அந்த பெருமையை சேர்க்கணும்னு நினைப்பாரு பகவான். So the all credit will be given to the devotees only. So if a person has no money, but after some time accumulates some wealth and then loses it, he will think of the lost property. நம்ம கிட்ட காசே இல்லாம ஒரு என்ன அரிதாக நம்ம பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஏதோ ஒரு தொகை நம்ம இழந்துட்டோம்னா நம்ம எல்லாமே இழந்துட்ட ஒரு ஃபீலிங் கண்டிப்பா வரும் இல்லையா. அது போலதான் இது ஆக்சுவலி இல்லையா. In order to increase the love of my devotees, sometimes I appear to be lost, and instead of forgetting, they feel their loving sentiments for me increases. இல்லையா. அதாவது அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல அவங்க என்னையே நினைத்து என் மீது அன்பு பரிமாற்றங்கள் நிறையவே அபிவிருத்தி ஆகும். So my dear friends, do not think for a moment that I have been dealing with you as do. அதாவது சாதாரண பக்தர்களை போல உங்களை நான் என்னைக்கு நினைக்கல. ஐ நோ வாட் யூ ஆர், உங்களை பத்தி எனக்கு நன்னா தெரியும். யூ ஹாவ் டேக்கன் ஃபார் செகண்ட் இல்லையா, ரொம்ப ரிஸ்க் எடுத்து வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவா இல்லையா, அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாரையுமே விட்டு வந்திருக்காங்க இல்லையா, கணவன் சகோதரன் சகோதரி இவங்களை எல்லாரையும் விட்டு வந்திருக்காங்க இவங்க. அதனால எனக்கு நன்னா தெரியும். இவந்தோ அதாவது ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் கூட அதை கூட தாண்டி வந்திருக்கும். அதாவது கண்ணனுடைய புல்லாங்குழல் இசைக்கு அவர்கள் ஈர்க்கப்பட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் தடுத்தா கூட அவங்க அதை அதாவது அதையும் மீறி அவங்க வீட்டை விட்டு வந்தாங்க. அதனால உங்களுக்கு நான் அந்த கடனை
இதுலயுமே உங்களுக்கு நான் என்னால திருப்பி தர முடியாது, தீர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நன்றி கடனை உங்களுக்கு, இந்த அன்பிற்கான நன்றி கடனை என்னால தீர்க்கவே முடியாதுன்னு பகவான் சொல்றாரு. ஆக்சுவலி the exemplary character of devotional service manifested by the devotees of Vrindavana is the purest way of devotion. இல்லையா, தூய்மையான பக்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சாஸ்திரங்கள் வருது இல்லையா. டிவோஷனல் சர்வீஸ் மஸ்ட் பி ஹைதுகி அண்ட் அப்ரதிஹதா. அதாவது அது எப்பவுமே வந்து ஹைதுக்கின்னா தூய்மையா இருக்கிறது. ஆக்சுவலி ஹைதுகி ஓகே, பியோர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ரதிஹதா வந்து எனக்கு மீனிங் ஞாபகம் வரல, மாதாஜி ஞாபகம் வரும்போது. நான் இப்பவே எழுதி வச்சிருக்கேன் மாதாஜி. அகைத்துகங்கிறது அரசியல், அப்ரதிகத்தாங்கிறது மத கோட்பாடு. ஓகே, இதுல பாகவதத்துல இது வருது மாதாஜி. ஹைதுக்கின்னா ஹைதுக்கி வந்து ஓகே. பட் இந்த இடத்துல வந்து ஹைதுக்கினாலே வந்து தூய்மை என்று இன்னொரு இடத்துலயும் வருது மாதாஜி. அது மேபி சுச்சுவேஷன்ஸ் என்னன்னு தெரியல, பார்க்கும். ஓகே, இங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, cannot be checked by political or அதாவது ரிலீஜியஸ் கன்வென்ஷன்ஸ் இல்லையா. அதை வந்து நம்மளால இதுதான்றத வந்து நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியாது. அதாவது அரசியல் ரீதியாகவோ இல்ல வந்து சமய கோட்பாடுகளாகவோ நம்ம வந்து பக்தி சேவையை பற்றி நம்மளால வந்து கண்டிப்பா எவாலுவேஷன் பண்ண முடியாது. தி ஸ்டேஜ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் ஆல்வேஸ் டிரான்ஸ்டென்டல், அப்படின்னா தெய்வீகமானது. இந்த கோபிஸ் பர்டிகுலர்லி ஷோட் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் டுவர்ட்ஸ் கிருஷ்ணா இல்லையா, தூய்மையான பக்தி சேவை. சோ மச் சோ தட் கிருஷ்ணா ரிமைண்டட் இன்டெபிட்டட் டு them, அவங்களுக்கு வந்து கடன் பட்டு விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. சைத்தன்ய மகாபிரபு said that the devotional service manifested by the gopis in Vrindavana excelled all other methods of approaching. இல்லையா, சோ அதாவது அத எல்லா பக்தி உணர்வுகளுக்கும் மேல்பட்டு இருந்தது அவங்களுடைய பக்தி சேவை என்பது. அதாவது தட் இஸ் த ஹையஸ்ட் டாப் மோஸ்ட் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. தி சென்ஸ் த பக்தி வேதாந்த பர்பஸ். இதோட கிருஷ்ணர் திரும்பி வந்தது, கோபியர்களிடத்தில் திரும்பி வந்தார் என்ற அத்தியாயம் வந்து இன்றைக்கு இது நிறைவு பெறுகிறது. வஞ்சகல் பதாரூபியஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருத்தகி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண.